ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சென்னாங்கண்ணி கருவாடை எப்படி நம்ம வறுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி சென்னாங்கண்ணி கருவாடை ஒரு கடாயில் போட்டு சும்மாவே வறுத்து சும்மாவே வதக்கணும். அப்போ அந்த மண்ணெல்லாம் கொட்டிடும். அது தனியாக அலசி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் ஒரு தக்காளி சின்னதாக நறுக்கிட்டு அதில் மஞ்சள்தூள், உப்பு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா அந்த அலசி வச்சுருக்கிற சென்னாங்குண்ணி எடுத்து போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது நம்ம எல்லா சாப்பாடு இதோடையும் தயிர் சாதம் மற்ற சாதம் சைட் டிஷ்ஷாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.